கொண்டிருப்பது கற்பூரவள்ளி என்ற ஓமவல்லி. இதை நீங்கள் தொட்டியில் மாடியில் வைத்து வளர்க்கலாம். இதை தினமும் சாப்பிட்டு வந்தால் சளி, இருமல், ஜலதோஷம், பீனிசம், ஆஸ்துமா போன்ற வியாதிகள் இது குணமடைய செய்யும். இதனுடன் சேர்த்து மிளகு சாப்பிட்டு வந்தால் தொண்டை சம்பந்தப்பட்ட வியாதிகளும் தீரும். இதையை கஷாயமாக வைத்தும் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். நோயை போக்க வல்லது. கரோனா இப்போ இருக்கின்ற காரணத்தினால் இது சளிக்கு எதிரியாக கருதப்படுகிறது. இதில் தினமும் 2 இலைகளை கழுவிவிட்டு மென்று தின்று வந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.